என்னோட ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸை பற்றி ஒருத்தர் வீடியோ கேட்டிருந்தாரு. அவருக்காக தான் இந்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பேர் ப்ளஸ் ஒரு ஃபீமேல் எக்ஸ்ட்ரா இருக்குது. மொத்தம் 7 பீஸ் இருக்குது. எல்லாம் நான் சேல் பண்ணுற ஐடியாவில் தான் இருக்கேன். 10,000 அப்படின்னா 7 பீஸு நான் சேல் பண்ணிடுவேன். யாருக்காச்சும் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் லிங்க்கு. அதில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், 7 பீஸு 10,000, பேர் வந்து 3,000 ப்ளஸ் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீமேலு.